வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மணவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷியின் மணவளக்கலையை பற்றி தினமும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். உடலோம்பலும் உடற்பயிற்சியும் என்ற தலைப்பில் கடைசியாக சந்தர்ப்பம் மோதல். நன்றாக வெயில் அடித்து கொண்டிருந்த நிலை மாறி மழை பெய்கின்ற போதும் அதில் நனைந்து விட்டாலும் அது ஒருவித இரசாயன மாற்றத்தை உடலில் ஏற்படுத்தி விடுகிறது. சளி, ஜுரம், இன்னும் பல நோயையும் உண்டு பண்ணுகிறது. விபத்துக்களால் ஏற்படும் நோய்கள் மற்றும் உபாதைகளையும் இந்த வகையில் சேர்த்து கொள்ளலாம். அதற்கான ஒரு பாடல்: கருவமைப்பு, உணவு வகை, எண்ணம், செய்கை, ககனத்தில் கோள்கள் நிலை, சந்தர்ப்பத்தால் வரும் இயற்கை நிகழ்ச்சிகளின் மோதல் எல்லாம் வாழும் உயிர்கட்கு பல ரசாயனங்கள் தரும் மாற்றம். தரமொக்க இன்பத் துன்பம் தகுந்த அளவாம், இதிலோர் சக்தி மீறி பெருகி இரத்தச் சுழல் தடுக்க நோயாய் மாறி பின்னும் அதிகரித்துவிட மரணமாகும் என்ற உலக சமாதானம் 21ஆம் பாடலையும் விளக்கங்களையும் ஒப்பு நோக்கி ஆராய வேண்டும். உணவு, எண்ணம், செய்கை ஆகியவற்றால் ஏற்படுகின்ற மாற்றங்களை தக்கவாறு கணித்து என்னென்ன உணவு அல்லது எண்ணம் அல்லது செய்கை என்ன விதமான மாற்றத்தை தருகிறது, எனவே அந்த உணவை அல்லது எண்ணத்தை அல்லது செயலை தொடர்வது அல்லது விடுவது என்பது போன்று ஆராய்ந்து தக்க நடவடிக்கை மூலம் உடல் நலத்தை பேணி கொள்ள வேண்டும். சந்தர்ப்பம் மோதுதலால் வருகின்ற மாற்றங்களை பொதுவாக ஏற்றுக்கொள்ள வேண்டியதை தவிர வேறு வழியில்லை. ஆனால் கருவமைப்பாலும் கோள் நிலையாலும் ஏற்படுகின்ற மாற்றங்களை நமது மனவளக்கலை மூலம் பெரும்பாலும் மாற்றி நற்பயன் துய்க்கலாம். கூடவே முறையான ஒழுக்க பழக்கங்களும் நல்லெண்ண நற்செய்கைகளும் வேண்டும். உடற்பயிற்சிகள் கூட அதில் அடக்கமே என்று சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறோம். இன்று பிறந்தநாள், திருமண நாள் காணும் நண்பர்கள், மனவளக்கலை உறவுகளுக்கு அருட்தந்தையின் அருட்காப்பு, அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் உங்கள் அனைவருக்கும் அமையுமாக. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வருடம் என்று விரைவில் திருமணம் நடைபெற வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன். வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமைய வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அமைய வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன். உடல் நலம் குன்றியிருப்பவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், தொற்றினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் அனைவரும் விரைவில் பூரண உடல் நலம் பெற வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன். இன்றைய திரை இசை தத்துவ பாடலாக கவியரசர் கண்ணதாசன் எழுதிய பாடல்: இரவும் வரும் பகலும் வரும் உலகம் ஒன்றுதான், உறவும் வரும் பகையும் வரும் இதயம் ஒன்றுதான், இதயம் ஒன்றுதான். இரவும் வரும் பகலும் வரும் உலகம் ஒன்றுதான், உறவும் வரும் பகையும் வரும் இதயம் ஒன்றுதான், இதயம் ஒன்றுதான். பெருமை வரும் சிறுமை வரும் பிறவி ஒன்றுதான், பிறவி ஒன்றுதான். பெருமை வரும் சிறுமை வரும் பிறவி ஒன்றுதான், பிறவி ஒன்றுதான். வறுமை வரும் செழுமை வரும் வாழ்க்கை ஒன்றுதான், வாழ்க்கை ஒன்றுதான். இரவும் வரும் பகலும் வரும் உலகம் ஒன்றுதான், உறவும் வரும் பகையும் வரும் இதயம் ஒன்றுதான், இதயம் ஒன்றுதான். இளமை வரும் முதுமை வரும் உடலும் ஒன்றுதான், உடலும் ஒன்றுதான். இளமை வரும் முதுமை வரும் உடலும் ஒன்றுதான், உடலும் ஒன்றுதான்.
தனிமை வரும் துணையும் வரும் பயணம் ஒன்றுதான், பயணம் ஒன்றுதான். இரவும் வரும் பகலும் வரும் உலகம் ஒன்றுதான், உறவும் வரும் பகையும் வரும் இதயம் ஒன்றுதான், இதயம் ஒன்றுதான். விழி இரண்டு இருந்த போதும் பார்வை ஒன்றுதான், பார்வை ஒன்றுதான். விழி இரண்டு இருந்த போதும் பார்வை ஒன்றுதான், பார்வை ஒன்றுதான். வழிபடவும் வரம் தரவும் தெய்வம் ஒன்றுதான், தெய்வம் ஒன்றுதான். இரவும் வரும் பகலும் வரும் உலகம் ஒன்றுதான், உறவும் வரும் பகையும் வரும் இதயம் ஒன்றுதான், இதயம் ஒன்றுதான். வாழ்க வளமுடன்.